இருமல் மருந்தால் 9 குழந்தைகள் உயிரிழந்ததன் எதிரொலியாக பல மாநிலங்களில் அந்த மருந்து விற்பனை நிறுத்தப்பட்டுள்ளது. அது என்ன மருந்து? அதை குடித்ததால் உயிரிழப்பு எவ்வாறு நிகழ்ந்தது பார்க்கலாம். யாரோ எங்கோ செய்த தவறினால் குழந்தைகள் உட்கொள்ளும் மருந்து உயிரை கொல்லும் நஞ்சாக மாறியுள்ளது. கடந்த மாதம் ஜம்மு காஷ்மீரின் உதம்பூர் பகுதியில் அடுத்தடுத்து 9 குழந்தைகள் உயிரிழந்தன. இதற்கான காரணத்தை ஆராய்ந்தபோது குழந்தைகளின் உயிரை பறித்தது கோல்பெஸ்ட் பிசி எனும் இருமல் மருந்து என்பது கண்டறியப்பட்டது. அதில் டைஎத்திலின் கிளைகோல் எனும் துணை வேதிப்பொருள் இருந்ததும் அதனால் மருந்தில் விஷத்தன்மை கூடியதும் ஆய்வின் மூலம் தெரியவந்தது. கோல்பெஸ்ட் பிசி மருந்தை ஹிமாச்சல பிரதேசத்தில் உள்ள நிறுவனம் தயாரித்தாலும் அதன் வேதிப்பொருட்கள் சென்னையை அடுத்த மணலியில் தயாரிக்கப்பட்டதாகும். மருந்து உற்பத்தி தொடங்குவதற்கு முன் வேதிப்பொருட்களை ஆய்வுக்கு உட்படுத்தாததே உயிரிழப்புக்கு காரணம் என்று அதிகாரிகள் கூறினாலும் இதுபோன்றவை ஆரம்ப நிலையிலேயே கண்டறியப்படாதது ஏன் என்ற கேள்வி எழுந்துள்ளது. உயிரிழப்புகள் நிகழ்ந்த பின்னர் மருந்து உற்பத்தி நிறுவனத்தின் உரிமத்தை திரும்பப் பெற்றது போன்ற நடவடிக்கைகளை மேற்கொண்ட போதிலும் வரும் முன் காப்போம் என்பதை அதிகாரிகள் பின்பற்றாதது ஏன் என்றும் கேள்வி எழுந்துள்ளது. ஒரு ஸ்டேட்டில் மேனுஃபேக்சர் பண்ணால் எந்தெந்த ட்ரக்ஸ் சர்டிஃபைடு, எது ஃபிட் ஃபார் யூஸ்ன்றது அவங்க லிஸ்ட் பண்ணிடலாம், வெப்சைட்டில் போட்டுடலாம். வேறு ஸ்டேட்டில் போகும்போது கூட இப்போ வெளி ஸ்டேட்லேருந்து இங்கே தமிழ்நாடுக்கு வருதுன்னா தமிழ்நாடு ட்ரக் கண்ட்ரோல் நாலேஜோடு தான் வரணும். அவங்க திருப்பி சர்டிஃபை பண்ணணும். டிஜிசிஏ ட்ரக் கண்ட்ரோல் ஜெனரல் ஆஃப் இந்தியாவுக்கும் மற்ற இருக்கக்கூடிய அனைத்து ஸ்டேட்டுகளுக்கும் யூனியன் டெரிட்டரியினுடைய ட்ரக் கண்ட்ரோலருக்கு ஒரு சர்க்குலர் அவர்கள் ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட்டில் வேண்டுகோளாக அனுப்பிச்சிருக்காங்க. நம்மளுடைய ட்ரக் கண்ட்ரோல் டிபார்ட்மெண்ட்டும் இது ஒரு பொதுமக்களுடைய நலன் கருதி உடனடியாக எங்களுடைய சங்கத்துக்கும் இது 15ஆம் தேதி அன்னைக்கு சர்க்குலர் போட்டிருக்காங்க. ஜம்மு அண்ட் காஷ்மீர்லேருந்து தமிழ்நாட்டில் இந்த கோல்டு பெஸ்ட் பிசி அப்படிங்கிற சிறப்பு நாங்கள் அதிகபட்சமாக எங்கேயும் பர்ச்சேஸ் ஆகலை. 1 or 2 டீலர்கிட்ட தான் இது இருந்தது. அதுவும் புதுக்கோட்டையிலேருந்து ஒரு 100 சிறப்புகள் அவர்கள் எடுத்து கோர்ட்டில் பண்ணியிருக்காங்க. அதுமாதிரி திருச்சியில் ஒரு 30 பாட்டில் மட்டும் இருந்தது. இவ்வளோ தான் தமிழ்நாடு முழுக்க இருந்திருக்கிற கூடிய வேல்யூம். இன்னும் ஏதாவது தெரியாமல் இந்த பேட்ச் நம்பர், பர்டிகுலர் பேட்ச் நம்பர் இருந்தால் அதையே நாங்கள் விற்க வேண்டாம் அப்படிங்கிற அறிவுறுத்தல் எல்லாத்துக்குமே கொடுத்துருக்குறோம். தற்போது தமிழகம் உள்ளிட்ட 8 மாநிலங்களில் கோல்பெஸ்ட் பிசி மருந்தின் விற்பனை நிறுத்தப்பட்டுள்ளது. இருப்பினும் ஆன்லைனில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பிருப்பதால் ஆன்லைன் மருந்து விற்பனையை தடை செய்ய வேண்டும் என்று மருந்து விற்பனையாளர்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். ஆன்லைன் பிஸ்னஸை கண்டிப்பாக தடை செய்யணும். ஏன்னா நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு ப்ரிஸ்கிரிப்ஷன் இருந்தால் மட்டுமே கொடுப்போம் அப்படின்னு சொல்கிற ஒரு சில மெடிசனை ரொம்ப ஈஸியாக கிடச்சிருது. உதாரணத்துக்கு தூக்க மாத்திரைகள், கர்ப்பத்தடை மாத்திரைகள், இது ரெண்டுமே நாங்கள் கொடுக்க மாட்டோம் டாக்டர் சீட் இல்லாமல். அது ரொம்ப ஈஸியாக கிடச்சிருது. உணவே மருந்து என்பது மாறி உணவுக்கு முன் பின் என மருந்துகளை பிரித்து உண்ணும் நிலையில் மனித இனம் உள்ளது. இதுபோன்ற சூழலில் மருந்துகளை வெறும் வேதிப்பொருட்களாக மட்டுமே கருதுவது மாபெரும் தவறு என்பதையே 9 குழந்தைகளின் உயிரிழப்புகள் உணர்த்துகின்றன. புதிய தலைமுறைக்காக செய்தியாளர் ராஜ்குமார்.